பதில் சொல்லுங்க, பப்ளிக் பதில் சொல்லுங்க. மேடம் நீங்க ஏடிஎம்கியா? இல்ல பப்ளிக் தானே, பப்ளிக் தானே. வேலச்சேரியில் நிவாரணப் பொருட்கள் வழங்க சென்ற காங்கிரஸ் MLA அசன் மௌலானாவை பெண் ஒருவர் மறித்து சரமாரியாக கேள்வி எழுப்பி வாக்குவாதத்தில் ஈடுபட்ட நிலையில் MLA அசன், அதிமுகவினர் காசு கொடுத்து என்னிடம் இப்படி வாக்குவாதம் செய்ய சொன்னார்களா என கேட்டதால் இரு தரப்பினருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. மேடம் நீங்க ஏடிஎம்கியா? இல்ல பப்ளிக் தானே, பப்ளிக் தானே. அவங்க நாங்க செக் பண்ணி பேச வரோம்னு சொல்றாங்க. கேளுங்க, பாருங்க, கேளுங்க. நீங்க செக் பண்ணி நாங்க கூட்டு வந்தோம்னு சொல்றாங்க. கேளுங்க, கேளுங்க. யாருக்கு எவ்வளவு நாள் எங்க பதில் சொல்லுங்க, பப்ளிக் பதில் சொல்லுங்க. சென்னை வேலச்சேரியில் மழை வெள்ளம் 4 நாட்களாக வடியாத நிலையில் காங்கிரஸ் MLA அசன் மௌலானா தொகுதியை பார்வையிட்டு நிவாரணப் பொருட்கள் வழங்க சென்றார். அப்போது அங்கு படகுகள் மூலம் சாலைக்கு வந்த பகுதி மக்கள் மறித்து அடுக்கடுக்கான கேள்விகளை எழுப்பிய நிலையில் பதில் சொல்ல மறுத்து காரில் ஏறி புறப்பட்ட முயன்றவரை மறித்த பெண் ஒருவர் வாக்குவாதம் செய்தார். அப்போது அதிமுக முன்னாள் MLA அசோக் தனது ஆதரவாளர்களுடன் அங்கு நிவாரண உதவி வழங்கிக் கொண்டிருந்தார். இந்த நிலையில் அந்த பெண்ணுக்கு காசு கொடுத்து என்னிடம் வாக்குவாதம் செய்ய சொன்னது அதிமுகவினர் என MLA அசன் மௌலானா கூறியதால் இரு தரப்பினருக்கும் இடையே மோதல் முற்றி தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. அந்த பெண், நான் அதிமுகவும் இல்லை, எந்த கட்சியும் இல்லை, இந்த பகுதியில் வசிக்கின்ற சாதாரண பெண், எனக்கு கட்சி அடையாளம் கொடுக்காதீர்கள் என அசன் மௌலானாவிடம் ஒரு பக்கம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இரு தரப்பிலும் 100க்கும் மேற்பட்ட ஆதரவாளர்கள் குவிந்திருந்த நிலையில் அசன் மௌலானாவும் அசோக்கும் சாலையில் நின்று நேருக்கு நேர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பொதுமக்கள் கேள்வி கேட்பதற்கு நான் பொறுப்பாக முடியாது என அசோக் கூற, ஹசனுக்கு ஆதரவாக திமுகவினர் முன்வந்து அசோக்கிடம் கோபமாக பேசி வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. யாருக்கு எவ்வளவு நாள் எங்க பதில் சொல்லுங்க, பப்ளிக் பதில் சொல்லுங்க. ஆனா ஊனா நீங்க எங்களை போய் சொல்றீங்க, நீங்க பப்ளிக் பதில் சொல்லுங்க.